ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரின் சமையல். இன்றைக்கி நம்ம ரின் சமையல் சேனலில் 1 கப் அரிசி மாவு மட்டும் போதுங்க சிப்ஸு செய்ய. குச்சி சிப்ஸை அரிசி மாவில் மொறுன்னு செய்யலாம். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. அரிசி மாவு சிப்ஸு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக் ரெசிபி. ரின் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கிண்ணம் அல்லது டம்ளரில் மாவளந்து எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். மாவில் ஈரப்பதம் இருக்கும். இந்த மாதிரி வறுக்கும் போது ஈரப்பதம் எல்லாம் போயிடும். சிப்ஸு நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன். சீரகம் சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன். இது கூட 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய்க்கு பதிலாக 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துடணும். நல்லா கலந்து விட்டுறணும். 1 கப் அளவு மாவுக்கு 1 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பிசையும் போது கரெக்டாக வந்துடும். நம்ம ஊற்றிருந்த தண்ணி எல்லாத்தையும் மாவு உறிஞ்சிருச்சு. கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் மூடி போட்டு அப்படியே வச்சிடணும். மாவு இப்போ மிதமான சூடில் இருக்குது. நம்ம பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி தான் இருக்கும். பிசைய கரெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் எடுத்திருந்த மாவுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மிதமான சூடில் இருக்க தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சிடணும். சப்பாத்தி மாவு போல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவி மூடி போட்டு வச்சிடணும். பிசைஞ்சு வச்சுருக்க மாவை 3 பகுதியாக நான் பிரிச்சுக்கிறேன். பெரிய சப்பாத்தி போல் தான் நம்ம திரட்ட போகிறோம். அதனால் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும். சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு நல்லா திரட்டிக்கணும். எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டிக்கங்க. மெலிசாக திரட்டினாதான் சிப்ஸும் நமக்கு மொறுமொறுப்பாக வரும். திரட்டினதுக்கு அப்புறமா ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாவை மறுபடியும் திரட்டிட்டு சிப்ஸாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சிப்ஸு மெலிசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப நீட்டமாக இருந்தாலும் கடாயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இதை 2ஆக கட் பண்ணிக்கலாம். எந்தளவு உங்களுக்கு சிப்ஸு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 2ஆக தான் நான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா சிப்ஸையும் திரட்டி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சிப்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துக்கலாம். போட்ட உடனே கிண்டினோம்னா உடஞ்சிரும். லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா கலந்து விடலாம். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் சிப்ஸு உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து மொறுமொறுப்பாக இருக்கும். எண்ணெயிலிருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக் ரெசிபியான அரிசி சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. வெளியில் எடுத்துடலாம். மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் இந்த ஸ்நாக்கை சட்டுன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே போல் மீதம் இருக்க எல்லா சிப்ஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். மொறுன்னு இந்த சிப்ஸு இருக்கிறனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா சிப்ஸையும் பொரிச்சு எடுத்தாச்சு. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கிறிஸ்பியான அரிசி மாவு சிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரின் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.